இந்த குட்டி குஞ்சான்ஸோட சிரிப்புக்கு காரணம் என்னன்னு தெரியுமா மக்களே? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் தான். அதுலேயும் முக்கியமாக நம்ம சேனலை அதிகமாக யார் பார்ப்பாங்கன்னு கேட்டோம். அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிவ்அவேவும் கொடுக்க போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்மள கிவ்அவே பண்ண சொன்னீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் கிவ்அவே ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் கிவ்அவேவோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயண்ணா தான். இவர் எஸ்வி ஃபிஷிங் விளாக்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சிருக்காரு. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கிவ்அவே வின்னர் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை சட்டை போட்ட பையன் தான். குட்டி பசங்களுக்குலாம் ஒரே சந்தோஷம். உண்மையாகவே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதிலே அவனால் நம்ப கூட முடியல. நிறைய டைம் கேட்டா உண்மையாவே எங்களுக்கான்னு உண்மையா அவங்களுக்கே கொடுத்துட்டோம். இனிமே அடுத்தடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிவ் அவே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும் गाइस. நீங்க ஒரு ஆளு 2 பேர் கேட்கல, 100 பேருக்கு மேல கேக்குறீங்க. அதோட பட்ஜெட் ரொம்ப பெருசு மக்களே. இப்போதைக்கு எங்களால முடியாது. நிறைய ஸ்பான்சர் வாங்கி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்க பண்ண ட்ரை பண்றோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல், அதுக்கப்புறம் எஸ்வி ஃபிஷிங் விளாக், அவர் நம்மளோட சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம கிவ் அவே பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.